இது ஒரு awareness video about a very trending supplement Shilajit. Shilajit வந்து நம்ம இமயமலையிலிருந்து வர ஒரு black gold. பாறைங்களுக்கு நடுவுல plants decompose ஆகி ஒரு black tar-like substance ஆகுது அது. It has tons of benefits, lots of minerals இருக்குது. நம்ம testosterone level boost பண்ணுதுன்னு சொல்றாங்க. ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆயுர்வேதால ஆகட்டும், ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன்ல ஆகட்டும் ரொம்ப வருஷ கணக்கில் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது 95% நம்ம மார்க்கெட்டில் இருக்கிறது வந்து ஃபேக் தான். ஏன்னா இது உருவாகிறதுக்கு சென்ச்சுரிஸ் ஆகுது. ஸோ இட்ஸ் அ வெரி ரேர் அண்ட் மோஸ்ட் adulterated substance in the market. So be careful about the source.